ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிவி ஃபேமிலி vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். இன்றைக்கி ஒரு சூப்பரான vlog பார்க்க போகிறீங்க. 20 நிமிஷத்தில் மத்தியானம் வந்து லஞ்ச் ரெடி பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி ஒன்று ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பசங்களுக்கு டெய்லி வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்துட்டு ஹெல்த்தியாக கொடுத்துட்ருக்கேன். அது ஸ்கூல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போன வாட்டியும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வாட்டியும் நான் வந்து அதை கண்டினியூவாக கொடுக்கணும். ஏன்னா வந்து இப்போ இருக்கிற சாப்பிட்ற ஃபுட்டு பார்த்திங்கன்னா எப்படி வந்து அவங்களுக்கு ஹெல்த்தியாக, அதில் ஹெல்த்தி அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி நம்ம சாப்பிட்றதுல இன்றைக்கி என்ன ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு பார்த்தா விரல விட்டு என்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும் அப்படின்றதுக்காக அதுவுமே ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒன்று, சமைக்க தெரியாது, இது எப்படி செய்கிறது, இது இவ்வளோ பெரிய வேலை அப்படின்னு நினைக்கவே தேவையில்ல. அந்த அளவுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு, சிம்பிளாக இருந்துச்சு. ஸோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்து 20 நிமிஷத்தில் வந்து லஞ்ச் எப்படி ரெடி பண்ணலாம், வீட்டில் வந்து வெங்காயம் தக்காளி மட்டும்தான் இருக்குது, ஏதோ ஒரு காய் இருக்குது அப்படின்னா நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இங்கே புதுசாக அப்படின்னா நம்ம சேனல் சிவி ஃபேமிலி vlog சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை தேடி வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் பண்ண போகிறது வந்து சிம்பிளான தக்காளி சாதம் தான், ஆனால் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து நான் 1 கப்பு தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ 1 கப்பு நீங்கள் 1 டம்ளர் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஸோ அது பாட்டுக்கு ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ குக்கரில் எண்ணெய், கடுகு, உப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா அப்படியே பரட்டி விட்டுட்டே இருங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் தக்காளி இந்த மாதிரி அரைச்சி ஊற்றிங்கன்னா திப்பியாக நிற்காது, நமக்கு சாப்பிட நல்லாயிருக்கும். ஸோ அதுவும் நல்லா லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டு மிளகாத்தூள் தான், அதையும் சேர்த்துட்டு 1 கப்புக்கு வந்து 2 கப்பு அளவு தண்ணி, அந்த அளவு தான் நான் வந்து கொஞ்சம் அந்த தக்காளி அரைச்சல் சேர்த்து ஊற்றிட்டேன். ஸோ மொத்தமாக ஊற்றிட்டு உப்பு பார்த்துட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். 3 விசில் விட்டுட்டு இறக்குனீங்க அப்படின்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். தக்காளி சாதம் மாதிரி தான் இருக்கும். குக்கரில் தக்காளி சாதம் செஞ்சால் அந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷு. நான் வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி, மஞ்சள், உப்பு போட்டு வாழைக்காய் வந்து கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷம் வேக விடுங்க. அதுக்கப்புறம் இதை வேக வச்சிங்கன்னா ரொம்ப வெந்துடும். ஸோ அதனால் 2-3 நிமிஷம் போதும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்து வடிகட்டி வச்சுடுங்க. அந்த தண்ணியெலாம் நமக்கு தேவையில்லை, அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதில் தான் நம்ம ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். வாழைக்காய் பிடிக்காதவங்க கூட இது வந்து வெறுமனே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே வாழைக்காய் வந்து எண்ணெய் போட்டு, கடுகு போட்டு, அப்புறம் வாழைக்காய் போட்டு, மிளகாத்தூள் போட்டு அப்படியே வறுத்து பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். நான் வந்துட்டு எங்கள் 2 பேருக்குன்றதால ஒரே ஒரு வாழைக்காய் போட்டு செஞ்சேன். ஸோ பசங்களுக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னா 2 வாழைக்காய் இருக்குது, அதை போட்டு ட்ரை பண்ணோம். ஸோ நல்லா வடிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த வாழைக்காயில் வந்துட்டு அரிசி மாவு, அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, பெப்பர், கொஞ்சம் உப்பு, அவ்வளோ. இதை வந்து போட்டுட்டு நீங்கள் லைட்டாக வந்து அப்படியே ஃபுல்லாகவே டேப் பண்ணி விட்டாலே அது ஃபுல்லாகவே கோட் ஆகிடும். இருந்தாலுமே நல்லா கோட் ஆகிறதுக்கு லைட்டாக நீங்கள் தண்ணியை தெளித்து விடுங்க. தண்ணி வந்து ஊற்றக்கூடாது. நான் எப்படி கொஞ்சமாக பாருங்கள், மொத்தத்துக்கே ஒரு 20 சொட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா அப்படியே தெளித்து விட்டுட்டு அதையுமே நல்லா நீங்கள் கோட் பண்ணணும். நல்லா கோட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு இதில் தோசை தவாவில் அப்படியே எடுத்து வச்சுடுங்க. இதுக்கு வந்து நிறைய எண்ணெயும் தேவைப்படாது உங்களுக்கு. வாழைக்காவும் வெந்திருக்கும், சாப்பிடவும் வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம வந்து வாழைக்காய் வறுக்கும் போது ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக ஹார்டாக தெரியல, அந்த மாதிரி இதில் இருக்கவே இருக்காது. ஸ்மூத்தாக உள்ளே இறங்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். அந்த வாழைக்காய் அப்படியே திரும்ப இன்னொரு வாட்டி பரட்டி போட்டிங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அதை வந்து வீடியோ எடுக்க விட்டுட்டேன், மறந்துட்டேன் அந்த திருப்பி போடுற இதில். இங்கே பாருங்கள், தக்காளி சாதம் எவ்வளோ சூப்பராக குழையாமல் அழகாக அடியும் பிடிக்காமல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். தக்காளி சாதம் பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். தக்காளி சாதமே பிடிக்காது அப்படின்றவங்களுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். ஸோ நான் வந்து சாப்பாடு வந்து சாப்பிட ரெடி ஆகிட்டேன். அவர் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்ட்டாரு. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எனக்கு தேவையான சாப்பாடு வாழைக்காய் வச்சுட்டு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவருக்கு வந்து தக்காளி சாதம் அவ்வளோவா பிடிக்காது. அதனால் அவர் வந்துட்டு சூப்பராக இருக்குது, ஆனால் அடுத்த வாட்டியில் இதை வந்து நீ மட்டும் உனக்கு வேணால் செஞ்சுக்க, எனக்கு செய்யாது அப்படின்ட்டாரு. ஆனால் சுட சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து நான் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன் பசங்களுக்கு. ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்துட்டு தேங்காயில் வச்சு நம்ம பூர்ண மாதிரி வச்சு ஒரு கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். இது வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ பார்த்து தான் நான் செய்கிறேன். சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக வந்துச்சு எனக்கு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ஸோ இதுக்கு வந்து நமக்கு தேங்காய் தான் தேவைப்படும். தேங்காவும் இது கேழ்வரகு மாவு, அது வந்து கடையில் விற்கும், மாவாக விற்கும்ல, அது வாங்கிக்கோங்க. ஸோ தேங்காவை இந்த மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு 2-3 ஏலக்காய் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கணும். அடித்து துருவின மாதிரி துருவ முடியும் அப்படின்னா துருவிக்கோங்க. நான் வந்து ஃபுல்லாக மிக்சியில் வந்து ஒரு 2 ஓட்டு ஓட்டினா எனக்கு இந்த மாதிரி குறன்னு கிடச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இதில் வந்து வெல்லம், நான் நாட்டு சக்கரை சேர்த்துட்டு, நார்மல் வெல்லம் இல்லை, நார்மல் வெல்லம் வந்து நான் பாகு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இது வந்து இந்த மாதிரி வெல்லத்தோட கோட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணி மாதிரி ஊற்றிட்டா நமக்கு வந்து உள்ளே வந்து ஃபில்லிங்க்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி நாட்டு சக்கரை இல்லை நார்மல் வெல்லம், அதாவது கல் இல்லாத வெல்லமாக நீங்கள் போட்டுட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான். இது வந்து இதோட இந்த வெல்லத்தோடு சேர்ந்து கோட்டாகி ஒரு பூர்ண மாதிரி நமக்கு கிடைச்சிரும். ஸோ இது ரெடி ஆகிடுச்சா. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராகி மாவு இதுதான் நான் வாங்கியிருக்கேன். இதை தான் நம்ம வந்துட்டு அந்த மேலே இது அது ஸ்டஃபிங், மேலே அந்த இதுவே கோட்டை இது தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்துட்டு ராகி மாவு எடுத்து அதில் வந்து நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டு 1 கப்பு ராகி மாவுக்கு வந்து நீங்கள் வந்து 1 கப்பு தண்ணி எடுக்கலாம். அதை விட கொஞ்சம் தான் நம்ம வெளியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது 1 கப்புக்கு ஒரு 2 ஸ்பூன் வந்து வெளியே எடுத்து விட்டுட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான். 1 கப்புக்கு 1 கப் அதே அளவு தண்ணி விட்டு நல்லா பிசையணும். ரொம்ப அந்த கோதுமை மாவு அந்த மாதிரியும் கிடையாது, தண்ணி மாதிரியும் கிடையாது, கொஞ்சம் பிசு பிசுன்னு கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி பிசையணும். உப்பெல்லாம் போட்டு தேவையான அளவு போட்டு நெய்யும் போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு வாழை இலையில் போட்டு அப்படி பூரணம் வைக்க போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். டக்குன்னு நமக்கு முடியும். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் வேலை தான். இந்த கலக்கிறது அப்புறம் அந்த இலையில் வைக்கிறது வேகிறதுக்கு மட்டும் ஒரு 15 நிமிஷம் ஆகும். ஸோ மொத்தத்துக்கே பார்த்திங்கன்னா 20 நிமிஷத்தில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு சூப்பராக குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ இது ஃபுல்லாக பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் நெய்யும் விட்டு நல்லா பிசைஞ்சிட்டிங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நெய்யும் சேர்த்ததால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு பெருசாக தெரியாது, பட் வந்துட்டு ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து இந்த பூர்ணத்தோடு சேரும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதுக்கு நான் வாழை தான் ட்ரை பண்ணேன். வாழையில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழை உங்களுக்கு கம்மியாக தான் கிடைக்கும், ரொம்ப அதிகமாகவும் இருக்காது. நான் பார்த்திங்கன்னா வாழையில் வந்து ஒரு முழு வாழையில எடுத்து இது வந்து இந்த மேலே இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டு 4ஆக எடுத்துட்டேன். இந்த மாதிரி 4ஆக எடுத்து இது வந்துட்டு தரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தரையிலேயே வச்சு தான் பண்ணேன். முதல்ல தட்டில் வச்சு பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தரையவே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தரையிலே வச்சுட்டேன். இதில் வந்து எண்ணெய் தடவுறதோ தண்ணி தடவுறதோ அந்த மாதிரி எதுவுமே தேவை கிடையாது. இதை வந்து நார்மலாக நம்ம அந்த ராகி மாவை எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம டேப் பண்ணி விடணும். நல்லா தட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு அப்படியே ஒரு மாதிரி தோசை மாதிரி அப்படியே படர்ந்து வரும். அதுக்கு நடுவில் அந்த ஸ்டஃபிங் வச்சு அப்படியே நீங்கள் ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி ஸ்டீமர் இருந்துச்சுன்னா ஸ்டீமர், இல்லைனா இட்லி குண்டா இருந்துச்சு அப்படின்னா இட்லி குண்டாவில் வச்சு கரெக்டாக 10லேருந்து 15 நிமிஷம் வெந்தாலே போதும். ஏன்னா நம்ம வந்து மெலிசாக தான் இது நான் தட்டுறதே பாருங்கள், அந்த இலையிலே ஒட்டின மாதிரி தான் இருக்கும், ரொம்ப மெலிசாக இருக்கும். ஸோ அதனால் வேகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. நீங்கள் இப்படி தட்டும் போது கையில் ஒட்டும். ஸோ அதனால் எண்ணெய் அப்படி இல்லைனா வந்து நெய் இல்லைனா தண்ணி எது வச்சுனாலும் அப்படியே நீங்கள் தட்டிக்கலாம். நான் வந்து தண்ணி பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே கையில் தட்டி தட்டி தான் எடுத்தேன். ஸோ இதே போல் தான் இந்த ஒன்று பண்ணுறேன் பார்த்திங்களா, இதே போல் மற்ற 4ஐயும் அதே போல் நம்ம தட்டி பூர்ணம் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ எங்கள் இட்லி தட்டில் பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து 4 தான் வைக்க முடிஞ்சுது. ஸோ மொத்தத்துக்கே பார்த்திங்கன்னா 8 செஞ்சுருந்தேன். 8மே பார்த்திங்கன்னா செஞ்சு எடுத்துகிட்டு வந்த உடனே காலி ஆகிடுச்சு. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குருவோட ஃப்ரெண்டு வேறு வந்திருந்தான். சரி அவனுக்கு ஒன்று கொடுத்தோம். ஸோ அவங்க மொத்தத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்று அவனுக்கு ஒன்று, மீதி 3 பேருக்கு 1 2 அந்த கணக்கில் சாப்பிட்டாங்க. பூர்ணமும் கொஞ்சம் தான் இருந்துச்சு மீதி. சரி ஓகே பிடிச்சிருக்கு அப்படின்னா இன்னொரு வாட்டி செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இது வேணான்ட்டாங்க. ஸோ வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இருந்துச்சு கேழ்வரகு மாவு. அதை அப்படியே பூர்ணத்தோடு சேர்த்து அப்படியே இது மாதிரி உருண்டை மாதிரி அப்படியே பிடிச்சி வச்சிடலாமா அப்படின்னு யோசிச்சேன். அதுவும் வேணாம் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே இன்னொரு இலையில் போட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக எக்ஸ்ட்ரா ஒரு 2 மட்டும் வந்துச்சு, அதையும் செஞ்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே டேப் பண்ணிட்டு என்கிட்ட ஸ்டீமர் கிடையாது, அதனால் நான் வந்து இட்லி குண்டால தான் வச்சுட்டேன். ஒரு இதில் 4 வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வேக வச்சு சாப்பிடும்போது இதில் பார்த்திங்கன்னா கேழ்வரகு ஹெல்த்தி, அதுக்கப்புறம் வாழலையில் சூடாக அந்த சாப்பிட்றது அதுவும் ரொம்பவே ஹெல்தி. உள்ளே பார்த்திங்கன்னா தேங்காய், நாட்டு சக்கரை, ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்ல விஷயம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒன்று நம்ம உள்ளே கொடுக்கணும், உள்ளே சேர்க்கணும் ஸ்ட்ரென்த்து. அது வந்து ஒரு அம்மா அப்பாவோட கடமை. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி இதை செஞ்சேன். நேற்று சக்கரவள்ளி ஏதோ ஒரு டெய்லி ஒன்று செய்யணும். காலையில் பார்த்திங்கன்னா சத்து மாவு இல்லை அப்படின்னா பப்பாளி இருந்துச்சுன்னா பப்பாளி போட்டு ஜூஸு, அதாவது பால் போட்டு அடிக்கிறது, இல்லாட்டி மாம்பழம் இருக்குன்னா மாம்பழம் போட்டு பால் போட்டு அடிக்கிறது. காலையில் ஒரு ஸ்நாக்ஸ், ஒரு காலையில் டிஃபனு, அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டு ப்ளஸ் வந்து ஏதாவது ஒரு ட்ரிங்க், ஒன்று சத்து மாவு இல்லைனா வந்துட்டு உளுந்து கஞ்சி, இல்லைனா இந்த மாதிரி ஃப்ரூட் ஜூஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று. ஈவினிங் அதே போல் வந்து சாப்பிடும்போது ஏதாவது ஒன்று இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணி இப்போ வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அது ரொம்ப நாளாக தொடர்ந்துட்டுருக்கு. இப்போ திரும்ப அதே போல் இன்றைக்கி. ஸோ குருவும் யாதவ் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, அவங்க அப்பா வந்து பாட்டி வீட்டுக்கு போகிறேன், அதாவது என்னோடய மாமியார் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சொன்னார். பசங்க வந்து இது வரைக்கும் அவங்க அப்பா பிரிஞ்சு இருந்தது கிடையாது. அவருமே நைட்டில் வந்து எங்களை விட்டு தனியாக ஒரு நாள் நைட்டு அப்படி எங்கேயும் தூங்குனது கிடையாது. ஸோ இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அந்த டெய்லரிங் கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அத்தையில டெய்லரிங் கற்றுக்க போகிறேன், அங்கே இருந்து ஒரு 3 நாள் கற்றுக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். நான் சாயந்தரம் பசங்களை அழைச்சிட்டு வரும்போது அவர் இதுக்கு போயிட்டாரு, பாட்டி வீட்டுக்கு போயிட்டாரான்னு கேட்டானுங்க. போயிட்டாரு அப்படின்னு சொன்னேன்.
அதனால தான் நீ சந்தோஷத்தில் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்வீட் செய்றியா அப்படின்னு சொல்லி என்ன கலாய்ச்சிட்டு இருந்தானுங்க. இவர் வந்து உள்ளே ஒளிஞ்சிட்டு இருந்தார். யாதை ஃபஸ்ட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டானா சொல்லவே இல்லை. குரு போய் பார்த்தான் பாருங்க, அவர் பயமுறுத்தினார், கத்துனாரா, அதில் வந்து கொஞ்சம் பயந்துட்டான். பயந்துட்டு பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்தான். அப்பா நீ போகாதப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து அவங்க அப்பா மேலே பயங்கர பாசம். அதனாலப்பா ப்ளீஸ்ப்பா போகாதப்பா, நீ போகிறதா இருந்தால் பாட்டி இங்கே வர சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் தேடிட்டு இருக்கானுங்க. ஏன்னா அவங்க 3 பேருமே நைட்டு பார்த்தீங்கன்னா படுக்க வரது என்னவோ 9:30 10 மணிக்கு. அதுக்கப்புறம் 1 மணி நேரம் உள்ளே விளையாடுவாங்க. ஸோ அதெல்லாம் அவனுங்க மிஸ் பண்ணுறது. காலையில் போகும்போது அவர் தான் கூப்பிட்டு போகிறாரு, ஈவினிங் கூப்பிட்டு வராரு. ஸோ இந்த பிக் பாஸ் வர வரைக்கும் அவர் தான் பிக்கப்பு ட்ராப் இந்த மாதிரி. அதனால் ரொம்ப அட்டாச்மெண்ட்டு. ஸோ அதனால் வந்து போகாதப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க. சரி இன்றைக்கி கிளம்பிட்டாருன்னொன்னே அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. அது ஒருவேளை பொய்யா இருக்குமோ அப்படின்னு சொல்லி, ஏன்னா நான் வந்து வேறு பஸ்ஸில் வேறு போனார் அப்படின்னு சொன்னால் அது இன்னும் அவங்களுக்கு நம்பவே முடியல. அதனால் எப்படியே தேடி கண்டுபிடிச்சி வந்துட்டானுங்க. ஸோ பாருங்கள் சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்க்கவும் செம்மையாக இருந்துச்சு. அந்த ஸ்மெல்லே நல்லா இருந்துச்சு. அந்த கேழ்வரகு அந்த தேங்காய் அந்த இதை ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா வெந்து வரும்போது அந்த ஸ்மெல்லே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதை எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு இவர் சாப்பிட்டாரு. இவருக்கு எப்பயும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் என்ன சொன்னார், பசங்களுக்கு எல்லாருக்கும் ஓகே, பட் வந்து இவருக்கு மட்டும் ஸ்வீட் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும், இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கணும் அப்படின்னாரு. அப்புறம் நான் வந்து எப்பயுமே நீ அப்படி தான் சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டு பார்த்தப்ப எனக்குமே அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா கேழ்வரகுல போட்ட உப்பு போட்டு நம்ம பிசைஞ்சோல, அந்த உப்பு வந்து அதிகமாக இல்லை, உப்பு கரெக்டாக இருக்குது, பட் அது வந்து இந்த ஸ்வீட்டை டாமினேட் பண்ணுது. அதனால் இன்னும் அடுத்தபடி போகும்போது இன்னும் கொஞ்சம் வெல்லம் அதிகமாகவே சேர்க்கணும். ஸோ இது வந்து எல்லாருக்கும் வந்து 2 சொல்லிட்டு கவுண்ட் பிரித்து கொடுத்துட்டு இருந்தாரு. பசங்க ரொம்ப ஆர்வமாக எப்படி இருக்கும் நாங்கள் நல்லா இருக்கும். இப்போ வந்து இவங்களை எப்படி நாங்கள் பழக்கிறோம் அப்படின்னா, நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ ஹெல்தி அப்படின்னா சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் கொடுக்குறது. அதுவும் இவங்க அப்பா வந்து கம்பல் பண்ணி எப்படியாவது கொடுத்துருவார். நானாவது அவனுக்கு வேணான்னா அது என்ன பண்ணுறது, வேறு ஏதாவது வேறு கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஆப்ஷனுக்கு போவேன். பட் இவர் வந்து இவங்க வேண்டாம் அப்படின்னாலுமே ஃபோர்ஸ் பண்ணி அழுதாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஹெல்த்தியான ஒன்றை வந்து கொடுத்துட்றாரு. அது வந்து இப்போ வரைக்கும் அவர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. அவர் இருக்கிறதால தான் என்னால் வந்து ஹெல்த்தியாக அவனுங்களுக்கு கொடுக்க முடியுது. அவர் வந்து எப்படியாவது அவனுங்களை வந்து சாப்பிட வச்சிடறாரு. ஸோ கிஷோர் குருவோட ஃப்ரெண்ட் அவனும் வந்திருந்தான். சரி அவனுக்கும் ஒன்று கொடுத்தேன். அவனும் சாப்பிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க எல்லாம் கலாய்ச்சி பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன்டா இங்கே சாப்பிட்டுட்டு அங்கே போய் வந்து ஆன்ட்டி நீ கலாய்ப்பலை, ஒன்று கொடுத்தாங்க வரும் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி கலாய்ப்பலை அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி தான் இன்றைக்கி விலாகு போச்சு. நான் வந்து காலையில் அவர் இன்றைக்கி போகிறதா இருந்ததால் புளி சாதம் இருக்குது அதோடு விட்டுறலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் அவர் போகலன்னு அந்த கேன்சல் ஆனதுக்கப்புறம் தான் நான் அந்த 20 நிமிஷத்தில் வந்து சாப்பாடு ரெடி பண்ணி இந்த ஸ்நாக்ஸும் ரெடி பண்ணி சூப்பராக இன்றைக்கி சாப்பிட்டேன். இந்த டே வந்து செம்ம சூப்பராக போச்சு, ஹெல்த்தியாக போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பாய்.